இன்னைக்கு நான் போறது வேளாங்கண்ணி. இங்க ஸ்பெஷலே சர்ச்சும் பீச்சும் தான். நான் வந்தது என்னோட சுசுகி ஜிக்ஸர் SF5ல. நம்ம வேளாங்கண்ணி வந்துட்டோம். ஆனா வழக்கத்துக்கு மாறா கடல் பாத்தீங்கன்னா தரையை ஒட்டி, அதாவது மெயின் ரோடுக்கே தண்ணி வந்துருச்சு. இதனால கேட்டதுக்கு தான் தண்ணி அதிகமாயிடுச்சு, நேத்துல இருந்து இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. எந்த நியூஸ் சேனலும் கவர் பண்ணல போல. அதான் நான் சன் டிவி செய்திகளுக்காக சுகுமாரன். அலையும் ரொம்ப அதிகமாவே இருந்தது. இப்படியே கோயிலுக்கு வந்தா ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்றாங்க, ஸோ மறுபடியும் ஆல்ட்ரேட் பண்ணி புதுப்பிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இங்க நிறைய புனித ஆலயங்கள் இருக்கிறதுனால அங்க போய் உட்காரும் பொழுது மனசுக்கு நிம்மதியாகவும், எவ்வளவுதான் வாழ்க்கையில பிரச்சனை இருந்தாலும் எல்லா பிரச்சனையும் மறக்கிற மாதிரியுமே ஒரு ஃபீலை கொடுக்கும். என்னதான் கோயில்களினோட சிற்பக்கலையும் கடவுளும் வேற வேறையா இருந்தாலும் பல மதங்களை சார்ந்தவங்க வந்ததான் நம்ம பார்க்க முடியுது. என்னதான் நான் ஒரு ஹிந்துவா இருந்தாலும் எனக்கு பள்ளிவாசல் போகவும் பிடிக்கும், சர்ச்சுக்கு போறதும் பிடிக்கும். மதம்ங்கிறது மனுஷனுக்கு தான், நான் கடவுளுக்கு கிடையாது. என்ன மாதிரி யாரெல்லாம் எல்லா கடவுளையும் கும்பிடுவீங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஃபைனலா வேளாங்கண்ணில இருந்து திருச்சிக்கு கிளம்பிட்டோம். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க.